நன்றியோடு நான் பாடிடுவே கர்த்தர் செய்த நன்மைகளை. கிருபையால் நடத்தினீரே நன்றி செலுத்திடுவே. ஆமென். நன்றியோடு நான் பாடிடுவே கர்த்தர் செய்த நன்மைகளை. கிருபையால் நடத்தினீரே ஆமென். நன்றி செலுத்திடுவே. இதுவரை உதவினவர் இனியும் உதவிடுவார். கண்மணி போல காத்த ரட்சகர் கரம் பற்றி நடத்திடுவார். கண்மணி போல காத்த ரட்சகர் கரம் பற்றி நடத்திடுவார். நன்றியோடு நான் பாடிடுவேன் கர்த்தர் செய்கைகளை. கிருபையால் நடத்தினீரே நன்றி செலுத்திடுவேன். ஆமென். ஆமென்.